स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा Come on, Hare எல்லாரும். Krishna, Hare Hare Krishna, Krishna, Krishna Krishna Krishna, Krishna, Hare Hare Hare, Hare, Hare Hare Rama, Hare Hare Rama, Hare Rama Rama, Rama, Hare Rama Hare, Rama, Hare Hare Krishna, Hare, Hare Hare Krishna, Krishna, Krishna Hare Krishna, Hare Krishna, Hare, Krishna Krishna, Hare Hare Rama, Hare, Hare Hare Rama, Rama, Rama Hare Rama, Rama, Hare Rama Rama, Hare. Hare Hare. Hare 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 Krishna. Jaya Jaya Mataji. जय श्री चैतन्य जय नित्यानंदा Jaya Jai Jaya Jai Shri Sri Chaitanya, Chaitanya Jaya Jaya Nityananda, Nityananda. जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा Jai Jaya Jaya Advaita Chandra, Chandra Jaya Jaya Gaura Gaura Bhatta Gata Vrinda. Vrinda. जय जय श्री चैतन्य जय नित्यानंदा Jaya Jai Jaya Jai Sri Shri Chaitanya, Chaitanya Jaya Jaya Nityananda. Nityananda. जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा Jaya Jai Dvaita Advaita Chandra Chandra, Jaya Jaya Gaura Gaura Bhatta Bhakta Vrinda. Vrinda. हरे कृष्ण 108 Mataji. करेक्ट या 108 அது படிச்சாச்சு 8 பவானந்த ராயர். Mataji. हाँ Hare Mataji. 108 हरे कृष्णा 109 108 இல்ல படிச்சாச்சு 108 ஓட மாதாஜி. டிரான்ஸ்லேஷன் 108 ஓட டிரான்ஸ்லேஷன் படிக்க சொன்னேன் நான் தான் கண்டினியூ பண்ணுங்க மன்னன் பவானந்தராயரின் மகனான வாணிநாதர் அந்த 5-7 ஆட்களுடன் பகவான் ஜெகநாதரின் பிரசாதத்தினை பெறுவதற்காக அங்கு சென்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இது எங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் ராமானந்த ராய் சத் ராமானந்த ராய் ஓட தந்தை அதாவது அவரோட பிரதரும் அவங்களோட கேங்கும் வந்து எங்க போறாங்க அப்படின்னா இவங்க இந்த பர்டிகுலர் பிரசாதத்தைக்கோசரம் அவங்க போறாங்க அப்படின்னு இப்ப வந்து என்ன அப்படின்னு பார்த்தா நெக்ஸ்ட் 11.101 ஓகே சோ அதனால இவங்க பிரசாதத்துக்கு ஏன்னா அவ்வளோ பேர் இருப்பாங்க சோ அத்தனை பேருக்கும் பிரசாதம் ஜெகநாத் பூரியில இருந்து வருது ஜெகநாத் பூரியோட ஸ்பெஷாலிட்டி எல்லாருக்குமே தெரியும் எவ்வளவு கொடுக்க லக்ஷ்மியே இல்லனே இருக்காது ஷார்ட்டே மாதாஜி. ஆனது இல்லை எப்ப யார் போனாலும் கிடைக்கும். ஷார்ட்டும் ஆனது இல்ல சர்ப்ளஸ் ஆகி வேஸ்ட் ஆனதும் இல்லை அந்த மாதிரி ரொம்ப ஸ்பெஷல் அது ஒன்றும் இல்லாம அந்த பிரசாதம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம யூஸ்வலா ஒரு ஆர்டர்ல இப்படிதான் சமைப்போம் இல்லையா இது ஒண்ணு மேல சமைக்கிறாங்க அப்படி கூட சமைக்கலாம் மாதாஜினா ஆனா ஃபர்ஸ்ட் மேல இருக்கிறது தான் ஃபர்ஸ்ட் குக் ஆகும் அப்படியே நம்ம ஒண்ணு மேல ஒண்ணு வச்சா கீழே இருக்கிறது தானே குக் ஆகும் ஆனா இது சமையறது மேல அது எப்படின்னு இது வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியல ஆராய்ச்சி பண்றவங்களாலையும் முடியல ஜெகநாத் பூரி பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் யாருக்குமே ரகசியங்கள் நிறைய இருக்கு மாதாஜி. சயின்டிபிக்காவே ப்ரூவ் பண்ண முடியாதது அதுக்கு மேல உச்சியில இருக்கிற அந்த விமானம் காற்று ஒரு சைட்ல இருக்கும் இது ஆப்போசிட் சைட்ல இருக்கும் அதுக்கு மேல எதுவுமே பறக்காது ரைட் அந்த பிளாக்னு சொல்லுவோம் இல்லையா அது சுதர்ஷன் மேல இருக்கிற சோ அதனால இதுக்கெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாம் டவுட் இருந்தா நீங்க எல்லாம் போய் கிருஷ்ணரை நம்ம கோலோகம் மீட் பண்றச்சே கேட்டுக்கலாம் இல்ல பலராம் தாவு கிட்ட கேட்டுக்கலாம் இப்போ நம்ம கிளாஸ் ப்ரொசீட் பண்ணலாம் சரிங்களா ஹரே கிருஷ்ணா முனாம்பா மகாபிரபுர ஆலா கரிலா மகாபிரபுல ஆலா கரிலா கமனா ஏத மகாபிரசாத சாதி கஹகி காரணா மொழிபெயர்ப்பு உண்மையில் வாணிநாதர் ஏற்கனவே பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் இல்லத்திற்கு சென்று ஏராளமான மகா பிரசாதம் எடுத்து கொண்டார் இதற்கான காரணத்தை எனக்கு தெரியப்படுத்துங்கள் ஹரே கிருஷ்ணா மாதாஜி இப்ப வந்து எங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா வாணிநாதா யார் வாணிநாதா பவானந்த ராயரின் மகன் மாதாஜி எக்ஸலன்ட் தேங்க்யூ மதாதி சோ அதாவது ராமானந்த ராயோட பிரதர் வாணிநாதான்றது பவானந்த ராயோட மகன் அவன் ஆல்ரெடி ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா மகாபிரபு கிட்ட போய் நிறைய குவான்டிட்டி மகாபிரசாதம் வந்து என்ன எடுத்துக்கிட்டாரு அது ஏன் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க பட்ட காஹே பக குணா ஆயில ஜானிலா பிரபுர இங்கில பிரசாதா யா யா தாரலானா பட்டகே பட்டகன ஆயில ஜானி மார்க்கே ஆசே சூஷ்ம தர்ம மர்ம மன்னரிடம் பட்டாச்சாரியார் கூறினார் திருத்தலத்திற்கு யாத்திரை இல்ல ராங் ஜெயந்தி மாதாஜி படிங்க எது படிக்கிறீங்க
ஜெயந்தி மாதாஜி படி. பட்டாக்காகே தான் படிக்கிறேன். ಆಯಿಲ ಜಾನಿಜ ಪ್ರಭುರ ಇಂಗಿದೆ ಪ್ರಸಾದ ஜாய அதார லாஞ்சா சர்வமம பட்டாச்சாரியார் கூறினார். எல்லா பக்தர்களும் வந்துள்ளதை புரிந்து கொண்ட ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு பிரசாதம் குறித்து செய்கையினால் உணர்த்த வாணிநாதரும் மற்றவர்களும் பெருமளவிலான மகா பிரசாதத்தினை கொண்டு வந்துள்ளனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏன் அவ்வளவு பிரசாதம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றதுக்கு இது கேள்வி. ராஜா காயே உபவாசா ஷௌர தீர் தேர விதானா தாஹனா கரிய கே கைப ஆன பானா. ஹரே கிருஷ்ண. राजा का के उपवास शौर तीर्तेर वितान ताका न करियो के न काइप अन्नपान. அப்போது பட்டாச்சாரியரிடம் மன்னர் வினவினார், திருத்தலத்திற்கு வரும்போது அனுசரிக்க வேண்டிய உபவாசம், சவரம் முதலிய விதிமுறைகளை பக்தர்கள் ஏன் அனுசரிக்கவில்லை? அவர்கள் ஏன் முதலில் பிரசாதம் ஏற்கின்றனர்? முக்கியமான ஒரு விஷயம், ரைட்? ஒரு எந்த இடத்துல போனாலும் நம்ம பிரசாதம் வந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? முதல்ல எடுத்து சாப்பிடணும், கொடுத்த உடனே சாப்பிடணும் மாதாஜி. பட் யூசுவலா நம்ம என்ன பண்ணுவோம், ஸ்பெஷலி சவுத்ல? அப்புறம் குளிச்சுட்டு சாப்பிடலாம்னு வைப்போம் மாதாஜி. இப்பெல்லாம் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு நினைப்போம் மாதாஜி. இல்ல அது சொல்ல, ஐ திங்க் பிரேமா மாதாஜியோட என்னோட क्वेश्चनக்கு பிரேமா மாதாஜியோட ஆன்சர் தான் குளிக்கல, குளிச்சுட்டு வச்சுக்கலான்ட்டு வச்சுட்டுவோம் மாதாஜி. அப்புறமா குளிச்சுட்டு வந்துட்டு அப்புறமா. ஒன் செகண்ட். சோ விஜயகுமாரி மாதாஜி, நம்ம என்ன நினைப்போம் நான் கேட்கல. பிரசாதம் கொண்டு வந்து நம்மளுக்கு யாராவது கொடுத்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? குளிச்சிருந்தா சாப்பிட்டுருவோம், குளிக்கலன்னா சாப்பிட மாட்டோம் மாதாஜி. யூசுவலா என்ன சொல்லுவோம்னா பூஜை ரூம்ல எடுத்துன்னு போய் வைங்க ஃபர்ஸ்ட். அதுவே மிஸ்டேக். ஏன்னா பூஜை ரூம்ல எடுத்துன்னு போய் ஆல்ரெடி சர்வ் பண்ண பிரசாதத்தை எப்படி பூஜை ரூம்ல வைப்போம்? உங்களுக்கு தெரியுதா? தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம தப்பு நிறைய பண்ணிட்டு இருக்கோம். பூஜை ரூம்ல ஆல்ரெடி ஆஃபர் பண்ண பிரசாதத்தை எப்படி வைப்போம்? பிரசாதம்னாலே ஆல்ரெடி ஆஃபர் டு டேட்டி, ஃபர்ஸ்ட் மிஸ்டேக். சரி, ரெண்டாவது, அப்போ பூஜை ரூம்ல வச்சா தப்புவா மாதாஜி? அப்போ அது பூஜை ரூம் ஸ்டோர் ரூமா? இல்ல இல்லையா? சோ நெக்ஸ்ட் பூஜை அது எங்கேயாவது வைக்கலாமா? வைக்கலாம், யாருக்காவது கொடுக்கணும்ன்றதால நம்ம ப்ரிசர்வ் பண்றது வேற. ஸோ பேசிக்கலி நம்ம நாய் வாயில இருக்கிற பிரசாதம் கூட எடுத்து சாப்பிடலாம். அப்பனா எந்த லெவலுக்கு பிரசாதம் புனிதம். ஏன்னா இப்ப விஷ்ணு நம்ம டோர் தட்டுறாரு, ரைட்டு? நம்ம கெஸ்டா இருந்தா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு நிமிஷம் நம்ம சேஞ்ச் பண்ணிட்டு வரலாம். இப்போ விஷ்ணுவோ கிருஷ்ணரோ வந்தா என்ன பண்ணுவோம்? என்ன ட்ரெஸ் இருக்கோ எடுத்து அப்படி போட்டுட்டு வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு உட்கார வச்சிருவோம். கரெக்டா? இல்ல நீங்களும் வெயிட் பண்ணுங்க. இல்ல மாதாஜி, அதாவது கரெக்ட் ட்ரெஸ் ப்ராப்பரா பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லுவோம். நான் எந்த ட்ரெஸ்ஸா இருந்தாலும் போய் டோர் ஓபன் பண்ணிடுவேன். வந்த அப்புறமாவது நீ உட்காரு கிருஷ்ணா, நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், கண்ணை மூடு, ட்ரெஸ்ஸை மாத்திக்கிறேன்னு வேணா சொல்வேனே தவிர, கிருஷ்ணரான்னு தெரிஞ்சா நான் நீ வெளில வெயிட் பண்ணுன்னு சொல்லி நம்ம பக்திக்கு அவர் வரதே ரேரு. பக்கத்துல பிரேமா மாதாஜி நல்லா பாடிட்டு இருந்தாங்கன்னா அவர் அங்க டைவர்ட் ஆயிட்டு போயிட்டாருன்னா எதுக்கு நம்ம ரிஸ்க் எடுக்கிறது? அதனால எப்பவுமே கிருஷ்ணர் எல்லாம் வந்தாருன்னா, இப்போ இருக்கிற நிலைமையில நம்ம கிருஷ்ணரே தட்டினாலும் எந்த டிராமா கம்பெனி ஆர் யூ ஃப்ரம் அப்படின்னு கேட்கலாம் நம்ம இருக்கோம். ஆனா நினைப்பாங்க மாதாஜி, தவறுதலா வந்துட்டாரு டிராமா கம்பெனி நினைப்போம். கிருஷ்ணர் தவறுதலா வந்துட்டாரு அப்படின்னு தான் நம்ம நினைக்கணும். அது வேற விஷயம். ஆனா இந்த கான்செப்ட் படி எதுக்கு சொல்றேன்னா, அதேதான் பிரசாதமும். பிரசாதம் நம்ம எந்த ஸ்டேட்ல இருந்தாலும், இப்போ பத்மா மாதாஜி நம்ம கோயில் போறச்சே நீங்க சொல்றது கரெக்ட், நல்லா ரெடியா இருப்போம். இல்ல முன்னாடியே சொன்னா டக்குன்னு டோர் தட்டுறாங்க, நம்ம திறக்கிறோம். கிருஷ்ணர் தானா, சாரி கிருஷ்ணா நான் குடிக்கல, கம் பேக் ஆஃப்டர் 15 மினிட்ஸ் சொல்லுவோமா? குளிக்கிறோமோ இல்லையோ ஃபர்கெட் இட், உள்ள கூப்பிட்டு வச்சுக்கலாம், அப்புறமா பாத்துக்கலாம், இப்படிதான் நம்மளுக்கு தோணும். அதே மாதிரி பிரசாதம் நம்ம குடிக்கிறோமோ இல்லையோ அது கிருஷ்ணர். நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, மகா பிரசாதே கோவிந்தே நாம பிரம்மணி வைஷ்ணவே ஸ்வல்ப புண்ணிய விஸ்வசோ நைவ ஜாயதே. மீனிங் என்ன? கொஞ்சம் அந்த கொஞ்சமா இருந்தாலும் பகவானுடைய பிரசாதத்தை நம்ம சாப்பிடணும். கொஞ்சமா சாப்பிட்டுட்டு சாப்பிடணும். நம்ம அந்த பிரசாதத்தை பகவானுக்கு படைத்த அந்த கொஞ்சமா இருந்தாலும் அதை நம்ம கொஞ்சம் புண்ணியம் பண்ணி இருந்தாலும் நம்ம அதை எடுத்துக்கணும்னு அர்த்தம் மாதாஜி. அப்ப பாவம் பண்ணியிருந்தா எடுத்துக்க கூடாது, ஸ்வல்ப புண்ணியம்னு வருது மாதாஜி. சோ பேசிக்கலி லாஸ்ட் டைமும் பிரேமா மாதாஜி தப்பா சொன்னாங்க, இந்த தடவையும் தப்பா சொல்றாங்க கன்சிஸ்டன்டா. நெக்ஸ்ட் யாருக்கு தெரியும்? தப்பா சொன்னாலும் பரவாயில்ல, பட் சொல்லுங்க. ஸ்வல்ப புண்ணியம் இதம் மீனிங் இல்ல, ஏன்னா டெய்லி சொல்றோம். இது இனிஷியேஷன் ஆயிட்டு திட்டத்தட்ட 6 மாசம் ஆச்சா இல்ல 1 இயர் ஆயிடுச்சா?
பக்தன் அதாவது ஆண்டவனுக்கு படைச்சிட்டு அதை எல்லாத்தையும் கொடுத்துட்டு கொஞ்சமாவது அவங்களும் சாப்பிடணும்னு சொல்லுவாங்களா மாதாஜி? ஹரே அதுதான் கிருஷ்ணா. பிரேமா மாதாஜியும் சொல்றாங்க, அதுவும் தப்புன்றேன். நெக்ஸ்ட் ஹரே கிருஷ்ணா. இது நான் நிறைய தடவை உங்களுக்கு explain பிரசாதே சொல்லியிருக்கேன். கோவிந்து. மகா ரொம்ப meaning பிரசாதமான பார்க்காதீங்க. பகவானுடைய பிரசாதத்தை நம்ம வந்து எடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடணும். அதுவும் தப்பு. ஏன்னா லாஸ்ட் டைமும் தப்பா சொன்னீங்க, நான் கரெக்ட் பண்ணேன். அப்போ ஏன் அதுக்கு தான் எதுக்கு புரியுதா சொல்றேன்னா, இது மாதாஜி? வெரி இம்பார்ட்டன்ட். நம்ம ஸ்ரவணத்தை நம்புற வரைக்கும், ஸ்ரவணமை விட நம்ம பிரத்யக்ஷ பிரமாணம் நம்புறோம். அதனால நம்ம படிக்கிறது கரெக்ட், நம்ம வேர்ட்ஸ் கரெக்ட்னு. பிரேமா மாதாஜி வேர்டு கண்றது கரெக்ட். பட் அதோட மொத்த மீனிங் நம்ம பார்த்திருக்கோம். வேர்டும் பார்த்திருக்கோம், மொத்தமா பார்த்திருக்கோம். அதனால யாராவது ஒருத்தராவது தப்பா சொன்னாலும் ட்ரை பண்ணுங்க. அட்லீஸ்ட் ஜெயந்தி மாதாஜி, பிரேமா மாதாஜி ட்ரை பண்ணாங்க. சாதத்தை சாப்பிட்டா புண்ணியம் கிடைக்கின்ற மாதிரி இல்லைங்களா மாதாஜி? இல்ல பிரபு, நிஜமாவது கிடைச்சா? இல்ல. அட்லீஸ்ட் வெல் ட்ரைடு. மகாபிரசாதம் கோவிந்தா, ரைட்? மகாபிரசாதே கோவிந்தா, நாம பிரபு, ரைட்? வைஷ்ணவ் இவங்க எல்லாரையுமே வந்து ஈக்குவல் பிளாட்ஃபார்ம்ல நினைக்கணும். தேர் ஆல் ஈக்குவல். அதனால வி ஷுட் அக்செப்ட் தெம்ன்றதா சொல்றாங்க. கொஞ்சம் புண்ணியம் இருந்தாலும் நம்மளுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறத நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். ஸோ பேசிக்கலி கொஞ்சம் புண்ணியம் நம்மளுக்கு வரோன்றதெல்லாம் இல்லை. இது புண்ணிய கணக்கே இல்லை. நான் விஷ்ணுவோ பிரசாதமோ இதுவோ வந்து புண்ணியத்தை பத்தி இல்ல. புண்ணியம் இருந்தாதான் நம்மளால அச்சீவே பண்ண முடியும். அது வேற. சொல்ப புண்ணிய கிருத்தம் ராஜன் அப்படி இருந்தா விஸ்வத்தை அந்த வி ஷுட் அக்செப்ட்ன்றது என்னன்னா தேர் ஆல் இன் ஈக்குவல் பிளாட்ஃபார்ம். அப்படின்னா மகாபிரசாதம் இஸ் ஈக்குவல் டு கோவிந்தா. இதை உண்டிதான் நான் சொல்ல வரேன். நாம பிரபு இஸ் ஈக்குவல் டு கிருஷ்ணா. அதாவது இது எல்லாருமே கோவிந்தர் விச் இஸ் ஈக்குவல் டு கிருஷ்ணாக்கு ஈக்குவல்ன்றதா அர்த்தம். இதுக்கு நம்ம தனி அர்த்தம் கொடுக்க வேணாம். நம்ம சாப்பிடணும், கொஞ்சம் சாப்பிடணும், அப்புறம் சாப்பிடணும், அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. கோவிந்தா நீ கொடுக்குற பிரசாதம், நீயும் நாம பிரபு எல்லாருமே சமம் அப்படின்ற ப்ரேயர் இது. இந்த ப்ரேயரோட பாவம் புரியலனா, சான்ஸ்கிரிட் உச்சரிக்க தெரியலனா பரவாயில்ல. ஆனா அதோட மீனிங் நம்மளுக்கு பேசிக், நான் வந்து மீனிங் வேர்ட் டு வேர்ட் சொல்ல, பட் அதோட சாரமே நம்மளுக்கு தெரியலனா நம்ம வந்து சொல்றது வந்து என்ன ஆகுது, ரிச்சுவல் ஆயிடும். பிரசாதம் ஓகே, என்ன பிரசாதம் சாப்பிட சொன்னார், பிரசாதம் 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 இருக்கும். கான்செப்ட் என்ன, பிரசாதமும் இஸ் ஈக்குவல் டு கோவிந்தான்ற கான்செப்ட் தான் இதுல. அதனாலதான் அகம் ஏவாஷம் ஏவாகிரே நானி தேத்ஸதஹம் பதம் பஷாத் அகமதே சக்ஷோ யோ வசிஷ்யேன சோஸ்மி அகம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஐ எம் தேர் பிஃபோர் த கிரியேஷன் அப்படின்னு. ஸோ ஒன்னொன்னுக்கும் வந்து நம்ம ஃபுல் வேர்ட் டு வேர்ட் மீனிங் தேட இல்லை. ரிதே அர்த்தம் யத் பிரதீயேன நா பிரதீயேன சாஸ்மனி தத் வித்யாத் ஆத்மனோ மாயா யதா பாஷோ யதா தமஹ. அப்படின்னா வெரி சிம்பிள். என்ன தவிர மாயா எதுவா இருந்தாலும் மாயா, அதுதான் நம்மளுக்கு தெரியணும். வேர்ட் டு வேர்டும் தெரியல. ஸோ எதுக்கு சொல்றேன்னா, ஒருவருக்கும் நம்ம வந்து ஃபுல் மீனிங் தெரிஞ்சுக்கணும்னு தேவையில்லை. வேர்ட் டு வேர்ட் டிரான்ஸ்லேட் பண்ணணும். ஏன்னா டிரான்ஸ்லேட் பண்றது பிரேமா மாதா மாதிரி பண்றது கரெக்ட் இல்ல. ஆனா அந்த டிரான்ஸ்லேஷன் ரொம்ப நாள் பண்ணிட்டு இருந்தா நம்மளுக்கு அந்த மீனிங் தெரியணும். ஃபர்ஸ்ட் டைம்க்கு இது வட்ட காய் அப்படின்னா என்ன அர்த்தம்ன்றேன். பட் ரெகுலரா பண்ற ஒண்ணு வந்து மீனிங் தெரியணும். அதுக்கு தான் நான் வந்து ஸ்லோகத்துக்கும் சாரம் சில தடவை நான் சொல்றது. ஸோ தயவு செஞ்சு என்னன்னா, மீனா சொல்ற ஸ்லோகங்கள் போகார்த்தி, சேத்தோ தர்ப்பண மார்ஜனம், இதுக்கெல்லாம் மீனிங் நீங்க தெரியலனா ஒரு தடவை படிச்சு வச்சுக்கோங்க. இல்ல மந்த்லி ஒன்ஸ் ஒரு டே அலாட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வந்து நான் வந்து மீனிங் மேபி ஏகாதசியில ஒரு தடவை நான் வந்து இதோட மீனிங் சொல்லி நான் புரிஞ்சுக்கிறேன். ஒரு வருஷோட மீனிங் புரிஞ்சுக்கிறேன். அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து அந்த பாவம் வரும். ஸ்லோகம் வர வேண்டாம், ப்ரொனன்சியேஷன் தப்பா இருக்கலாம். ஆனா மீனிங்கே தெரியாம நம்ம சொன்னா தென் இட் பிகம்ஸ் a ரிச்சுவல். அது நம்ம பண்ணக்கூடாது. சரிங்களா? அப்ப இப்ப இந்த பிரசாதம் வந்து ஈக்குவல் டு கோவிந்தரை நினைச்சிட்டு சாப்பிடுறோம் மாதாஜி. கோவிந்தரே தான் ஈக்குவல். கோவிந்தரே சாக்ஷாத் கோவிந்தர். எக்ஸாக்ட். பத்மாவதி சொன்ன மாதிரி சாக்ஷாத் கோவிந்தம். இதுக்கு அது சாக்ஷாத் யாருப்பா? ஹரிநாம. ஹரிநாம் வந்து கிருஷ்ணரோட பேரு இல்ல. கிருஷ்ணரும் நாமமும் டிஃபரன்ஸ் இல்லைன்ற மாதிரி பிரசாதமும் கிருஷ்ணரும் வெவ்வேறு இல்லை. சோ அதுதான் அங்க மீன் பண்றாங்க. பட் காஹே துமி ஏயி காஹா ஏயி விதி கார்மா ஏயி ராக மார்கே ஆச்சே சூக்ஷ்மா தர்ம மர்மா. பட்டகே துமி ஜெயி கஹ சேயி விதி தர்மா ஏயி ராக மார்கே சூக்ஷ்ம தர்ம மர்மா. மன்னர் பட்டாச்சாரியாரிடம் கூறினார், திருத்தலத்திற்கு யாத்திரை செல்வதை பற்றிய உங்களின் கூற்று விதிகளின் அடிப்படையில் சரியானதே. ஆயினும் மற்றொரு பாதை ஒன்று உள்ளது. அது ராக பக்தியின் பாதையாகும். அதன் கொள்கைகளின்படி தர்மத்தை நிறைவேற்றுவதில் பல்வேறு சூட்சுமமான மர்மங்கள் உள்ளன. பொருளுரை: வேத நியமங்களின்படி புனித ஸ்தலத்தினுள் நுழைவதற்கு முன்பாக ஒருவன் பிரம்மச்சாரியாக இருக்க வேண்டும்.
பொதுவாக மக்கள் பெருமளவில் புலனுகர்ச்சியில் பற்றுதல் கொண்டுள்ளனர். இரவில் பாலுறவில் ஈடுபடாவிடில் அவர்களால் உறங்க முடியாது. எனவே புனித ஸ்தலத்திற்கு செல்வதற்கு முன்பாக சராசரி மனிதன் முழுமையான பிரம்மச்சரியத்தை அனுசரிக்க வேண்டும் என்று வேத நியமங்கள் வலியுறுத்துகின்றன. புனித ஸ்தலத்தினுள் பிரவேசித்த மாத்திரத்தில் அவன் ஒரு நாள் உபவாசத்தினை அனுசரிக்க வேண்டும். தனது தலையினை தூய்மையாக மழித்த பின்னர் புனித ஸ்தலத்திற்கு அருகிலுள்ள நதி அல்லது கடலில் நீராட வேண்டும். இந்த வழிமுறைகள் பாவச் செயல்களின் விளைவுகளை நிர்மூலமாக்குவதற்காக செய்யப்படுகின்றன. புனிதமான தீர்த்த ஸ்தலங்களுக்கு யாத்திரை செல்வது என்றால் பாவ வாழ்வின் விளைவுகளை நிர்மூலமாக்குவது என்று பொருள்படும். புனித ஸ்தலத்திற்கு செல்பவர்கள் உண்மையில் தங்களுடைய பாவ வாழ்வின் விளைவுகளை அங்கே இறக்கி விடுகின்றனர். இதன் விளைவாக புனித ஸ்தலங்கள் அங்கு வரும் யாத்ரீகர்களால் விடப்படும் பாவச் செயல்களினால் சுமை ஏறி உள்ளன. ஒரு சாது அல்லது தூய பக்தர் அத்தகு புனித ஸ்தலத்திற்கு செல்லும் போது சராசரி மனிதர்களால் இட்டு செல்லப்பட்ட பாவ விளைவுகள் அனைத்தையும் அவர் கிரகித்துக் கொள்கிறார். புனித ஸ்தலத்தினை மீண்டும் தூய்மைப்படுத்துகிறார். தீர்த்தி குர்வந்தி தீர்த்தானி, ஸ்ரீமத் பாகவதம் 1.13.10. எனவே ஒரு புனித ஸ்தலத்திற்கு சராசரி மனிதன் செல்வதற்கும் மிகச் சிறந்த சாது செல்வதற்கும் வேறுபாடு உள்ளது. சராசரி மனிதன் புனித ஸ்தலங்களில் தனது பாவங்களை கைவிடுகிறான். சாது அல்லது பக்தரோ அந்த பாவங்களை தமது இருப்பினால் தூய்மைப்படுத்துகிறார். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் பக்தர்கள் சாதாரண மனிதர்கள் அல்லர். அவர்கள் புனித ஸ்தலத்திற்கு யாத்திரை மேற்கொள்பவர்களுக்கு உண்டான சட்டதிட்டங்களுக்கு உட்பட்டவர்கள் அல்லர். மாறாக அவர்கள் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் மீதான இயல்பான அன்பில் லயித்திருந்தனர். திருத்தலத்திற்கு வந்த மாத்திரத்தில் அவர்கள் ஸ்ரீ சைத்தன்யரை காண சென்றனர். அவரது கட்டளையின்படி புனித ஸ்தலம் குறித்த நியமங்களை பின்பற்றாமல் மகா பிரசாதத்தினை ஏற்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, புனித ஸ்தலத்துக்கு போறாங்க இல்லையா, புனித ஸ்தலத்துக்கு போறது நம்ம எல்லாம் பாவத்தை விடுறதுக்கு. அப்போ ஏன் இந்த கங்கை எல்லாம் இருக்கு, கங்கையிலும் நம்ம பாவத்தை விடுறதுக்கு தான். இப்போ கங்கை எல்லாமே வந்து நம்ம பாவம் விட்டு விட்டு ரொம்ப அப்புனிதமாகுதான். அப்புனிதமாக சான்ஸ் இல்லை, பட் பாவம் இஸ் லோடட் தேர் இல்லையா. இப்போ எப்படி உப்பு கரைக்குதுன்றமோ அந்த மாதிரி பாவம் கரைக்குது கங்கையில எல்லாம். அதனால வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் பீப்புள் எல்லாம் போனா அந்த பாவம் வந்து அந்த பாவத்தை கிளீன் பண்றதுக்கு தான் அவங்க எல்லாம் குளிக்கிறாங்க. நம்மள மாதிரி நம்ம பாவத்தை விடுறதுக்கு இல்ல, அந்த விட்ட பாவத்தை எல்லாம் அவங்க வந்து ரிமூவ் பண்ற பவர் அவங்களுக்கு. இவங்க ஒரேடியா கேட்க கூடாது, அப்பனா நம்ம பாவம் எல்லாம் அவங்களுக்கு போயிடுமான்னு இல்ல. சோ பியோர். இப்போ வெயில் மாதிரி சன்ல எங்க அப்பா சொல்லுவாரு, இருக்கிறதுலயே வந்து நிறைய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் சென்னை டாப் மோஸ்ட், ஆல்மோஸ்ட் இன் பார் இஃப் நாட் பெட்டர் தென் அப்போலோ அப்படின்னு. அங்க வந்து என்ன ஆகுதுன்னா எவ்வளோ மிஷின்ஸ் இருக்கு அந்த இன்ஃபெக்ஷன் எடுக்கிறதுக்கு, ஓபி சர்ஜரி. பட் எங்க அப்பா சொல்லுவாராம், பெஸ்ட் வந்து விண்டோ ஓபன் பண்ணுங்க. எங்க வீட்டுல கூட சொல்லுவாரு, ஃபர்ஸ்ட் விண்டோ ஓபன் பண்ணுங்க. அதை மிஞ்சி அதை பீட் பண்ணி ஒண்ணு இல்லமே இல்லை. அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஏன்னா விண்டோ ஓபன் பண்ணா அதுல நடக்கிற ஒரு பியூரிட்டி, அதுல இருக்கிற ஒரு கிளீன்லினஸ் வந்து எந்த லெவல் ஆஃப் இதுலயும் கிளீன்லினஸ்லயும் ஆகாது. ஸோ அதை நம்ம ஃபர்ஸ்ட் பண்ணணும். அப்படின்றதால இந்த இம்பியூரிட்டி சொல்றோம் இல்லையா, இந்த இம்பியூரிட்டிஸ் எல்லாம் சன் அப்சர்வ் பண்ணா சன்னுக்கு போயிடுச்சா இம்பியூர்னா இல்ல, அதே மாதிரி இவங்களுக்கு இம்பியூர் போச்சானா இல்ல, இதெல்லாம் கணக்கு கிளீன் ஆகுது அப்படின்றதுதான் அர்த்தம். சரிங்களா ஈஸ்வரி? இந்த கும்பமேளால சாதுக்கள் எல்லாம் அந்த இதுல கங்கையில முதல்ல குளிக்கிறாங்கல்ல மாதாஜி, அந்த கங்கை பாவத்தை எல்லாம் அவங்க எடுத்துடுறாங்க. சோ கங்கையில மிதந்துட்டு இருக்கிற பாவத்தை கரெக்டா யூஸ் பண்ண வேர்டு பிரேம மாதாஜி, அதை வந்து அப்படியே அவங்க அப்லிஃப்ட் பண்றாங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஈஸ்வரேரா பரோக்ஷா இக்னா சௌர உபசனா பிரபுர சாட்சாதாக்னா பிரசாத புரோஜனா. ஈஸ்வரேர பரோக்ஷா அன்யா சௌர உபோஷனா பிரபுர சாட்சாத்ஞா பிரசாத போஜனா. மொழிபெயர்ப்பு. சவரம் செய்தல் மற்றும் உண்ணாவிரதம் இருத்தல் ஆகியவற்றுக்கான வேதபூர்வ உத்தரவுகள் பரமபுருஷ பகவானின் மறைமுக கட்டளைகளாகும். இருப்பினும் பிரசாதம் எடுத்துக்கொள்ள இறைவனிடமிருந்து நேரடி உத்தரவு இருக்கும் பொழுது இயற்கையாகவே பக்தர்கள் பிரசாதத்தை தங்கள் முதல் கடமையாக எடுத்துக்கொள்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதெல்லாம் எது வந்து டைரக்ட் ஆர்டர்ஸ் பார்க்கணும். இப்ப வந்து
ஐ திங்க் நம்ம நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் எடுக்கலாம், நம்ம ப்ரீவியஸ் ஜென்ரேஷன் எடுக்கலாம். இப்போ விடுங்க, இப்போ நம்ம ஜெயந்தி மாதாஜில இருந்து எடுக்கலாம். ஜெயந்தி மாதாஜி, உங்க ஹஸ்பண்டை நீங்க எப்படி கூப்பிடுவீங்க? உங்க ஹஸ்பண்ட் பேர் என்ன மாதாஜி? எங்க ஹஸ்பண்ட் நாட்ராயன் சொல்லுவாங்க மாதாஜி, நான் பாவான்னு கூப்பிடுவேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஓகே, பாபா. பட் அவர் பேர் என்ன? நாட்ராயன் மாதாஜி, நாட்ராயன். நாத்ராயன், ரைட். இப்போ நீங்க அவர் வந்து நார்த்து, நார்த்தா, நார்தா, கம்மியர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா? இது நாள் வரைக்கும் நான் கோயில்ல அர்ச்சனை பண்ணும் போது மட்டும் நான் சொல்லுவேன் மாதாஜி, ஹரே ஆ. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எதுக்கு பேர் வச்சு கூப்பிடுறது இல்ல மாதாஜி? மாதாஜி, நம்ம விட பெரியவங்க யாரா இருந்தாலுமே என்னுடைய அபிப்பிராயம் மாதாஜி வந்து ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். நம்ம வீட்டுல நம்ம மாமியார் வந்து அத்தையை கூப்பிடுறோம், அம்மாவை அம்மானை. நம்ம வீட்டுக்காரர் நம்மளை விட எவ்வளவோ எல்லா விஷயத்திலும் பெரியவங்க. அதனால வந்து நம்ம வந்து அவங்களுக்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் மாதாஜி. ஹரே இப்போ கிருஷ்ணா. வந்து உங்களை விட கிருஷ்ணர் பெரியவர்னு ஃபீல் பண்றீங்களா, இல்ல உங்களை விட சின்னவர்னு ஃபீல் பண்றீங்களா? எல்லாத்த விடையுமே அவர்தான் மாதாஜி, உலகத்துக்கு டவுட் எல்லாத்துக்குமே இருக்கா அவர் இல்லையா? தான். ஆமா மாதாஜி. ஷூரா? ஆமா அப்புறம் மாதாஜி. அப்புறமா டாபிக் எல்லாம் மாத்தக்கூடாது நீங்க. மாத்த மாட்டேன் மாதாஜி. ஆனாலும் அவரை வந்து நம்ம கிருஷ்ணரை வா போன்னு கூப்பிடுவோம் மாதாஜி. வாப்போ கூப்பிடுறது பக்கத்துல வைங்க. பேர் வச்சு கிருஷ்ணா அப்படின்னு சொல்றீங்களா, இல்ல ஆண்டவன் அப்படின்னு சொல்றீங்க? பகவானே அப்படின்னு இல்ல ஜெயந்தி மாதாஜி எப்படி? என்ன சொல்லுவோம், தொங்க கிருஷ்ணான்னு கூட சொல்லுவோம் மாதாஜி. குழந்தைகளை ஆ, சின்ன குழந்தைங்க அத கூட சொல்லுவோம் மாதாஜி. ஹரே அப்ப கிருஷ்ணா எப்படி மாதாஜி. அப்படி அது எப்படி பண்ண முடியும்? அப்ப வந்து கிருஷ்ணர், நீங்க இப்பதான் சொன்னீங்க பெரியவங்கள வந்து பேர் மாதாஜி, கிருஷ்ணரோட நம்ம உறவோட இருக்கோம் மாதாஜி. தம்பி இல்ல, குழந்தையா அது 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 குழந்தையா ரீசன் இல்ல. அப்போ ஜெயந்தி மாதாஜி வந்து ஹஸ்பண்டோட உறவு இல்லையா? லாஜிக் நான் வந்து கேக்குறது வெரி சிம்பிள். நீங்க சொல்றது வேற. பட் நான் வந்து கேக்குறது ஏன் பேரை வச்சு கூப்பிடுறீங்க? ஒரு கிருஷ்ணருக்கு அவ்வளவு ஆசை, நமக்கு உரிமை மாதாஜி. வந்து ஒரு ஆசை ஜெயந்தி மாதாஜி. மாதாஜி ஜெயந்தி மாதாஜி ஆன்சர் பண்ணட்டும். மாதாஜி ஒரு ஆசை, ஒரு பக்தங்கிற ஒரு சோ டிவோட்டிங்கிற இதுல பேசிக்கலி வந்து உங்களுக்கு உங்க ஹஸ்பண்ட் மேல ஆசை இல்ல. அவரை கூப்பிடுங்க கிளாஸ்ல. அதெல்லாம் இருக்குது மாதாஜி, அதெல்லாம் இருக்குது. இல்ல இல்லாம இல்ல. எனக்கு ஆக்சுவல் ரீசன் வேணும். ஏன்னா இப்போ கூப்பிடுறாங்க மாத்பரசி. இப்ப கூப்பிடுறாங்க, பேரிட்டு கூப்பிடுறாங்க. அது வேற இப்ப நான் சமாச்சாரம். பத்தி கேட்கல. இப்போ நம்ம கூப்பிடுறதால இப்ப இருக்கிற ஜெனரேஷன் சொல்ல பாத்தீங்களா, வி ஆல்சோ கால். அதுக்கு தான் நான் வந்து ப்ரீவியஸ் ஜெனரேஷன்ல இருந்து ஒருத்தர் பிக்கப் பண்ணேன். சாஸ்திரத்திலே சொல்லியிருக்கு, பகவானை கூப்பிடணும்னு தான் சொல்லியிருக்குது. சாஸ்திரம் என்ன சொல்லிருக்கு பிரபு? எழுதிட்டாங்க எல்லா இடத்துலயுமே. கேட்கல. சாஸ்திரம் என்ன கூப்பிட்டு? அவர் நேம் இட்டு தான் கூப்பிடணும், கோவிந்தா கிருஷ்ணா. வெரி நைஸ், இப்படிதான் தேங்க்யூ பிரபு. சொல்லியிருக்குது. வெரி நைஸ். சோ பிரபு ஐ திங்க் கரெக்ட் ஆன்சர் சொன்னாரு. இது நம்மளுக்கு பிடிக்குதுன்றதால, நம்மளுக்கு பிடிக்கலன்றதால இல்ல. பிரபு சொன்ன மாதிரி சாஸ்திரப்படி சொல்லியிருக்கு. அப்ப சாஸ்திரங்களை எழுதினவர் யாரு? கிருஷ்ணர் வேத மாதாஜி. Excellent. வேத வியாசர். கிருஷ்ணர். யார் So, கிருஷ்ணர் இந்த கேள்வி கேக்குறாங்க மகாபிரபு கிட்ட. மகாபிரபுவே கிருஷ்ணரை வந்து ஏன் பேர் வைக்க கூப்பிடுறோம்? கூப்பிடக்கூடாது இல்ல. ஒரு பெரியவங்கன்னா கூப்பிடக்கூடாது. எல்லாத்தையும் பெருந்தவர் அப்படின்றவரனா அவர் என்ன சொல்றாருன்னா, அவரோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபாலோ பண்ணணும். அர்ஜுனரை விட அர்ஜுனர், யுதிஷ்டர் 2 பேருமே கிரேட், டவுட் இல்ல. ஆனா ஏன் அர்ஜுனர் இஸ் 1 நாட்ச் தப்பு? கிருஷ்ணா சொல்றாரு, அது பண்ணிடுவாரு. அது கரெக்டா தப்பான்றதெல்லாம் திங்கே பண்ண மாட்டாரு. ஏன்னா அவருக்கு அந்த லெவலுக்கு பக்தி. யுதிஷ்டரும் பண்ணுவாரு. பட் யுதிஷ்டர் வந்து ஒரு செகண்ட் நினைச்சாராம், இல்லையே நான் உண்மையை தானே பேசுவேன்னு. ஆனா அர்ஜுனர் அதெல்லாம் பண்ணதே இல்ல. அர்ஜுனர் என்ன சொன்னாரு, பல்ராம் வீட்டை போ, அங்க வந்து என் தங்கை இருக்கா, என் தங்கை வந்து இருக்கறச்சே என்னன்னா நீ வந்து வேஷம் போட்டுட்டு போ. என்ன பண்றாரு அவரு? பல்ராம ஏமாத்துறாரு. ஓகே, ஆனாலும் அவர் வந்து நான் ஏமாத்துறேனே அப்படி இப்படின்னு டவுட் கேட்டுப்பாரே தவிர நான் பண்ண மாட்டேன்னு சொன்னதே இல்ல. அவர் வந்து இன்னொரு விஷயமும் கேட்பாரு. ஆனா எனக்கு வந்து அவ பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சாதான் நான் பண்ணுவேன். ராட்சசத்தனமா நான் வந்து அவளை அடைய மாட்டேன்ற அவரோட குவாலிட்டி தான் ஹைலைட் பண்றாரே தவிர, அவர் வந்து ஐயோ இது நான் பண்ண மாட்டேன், அது பண்ண மாட்டேன் எதுவுமே இல்ல. அர்ஜுனா இது பண்ணு அப்படி என்ன பண்ணுவாரு. கிண்டல் அடிப்பாரு, சண்டை போடுவாரு, எல்லாம் பண்ணுவாரு. ஆனா அந்த பிளைண்ட், நாட் ஈவன் பிளைண்ட் ஃபேத், ஸ்டான்ச் ஃபேத் வந்து அவரது ஹையா இருக்கு. ஒத்துக்கிறோமோ இல்லையோ, இதுதான் உண்மை. சோ அதே மாதிரி கிருஷ்ணர் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா அதை ஃபாலோ பண்ணும். அதே மாதிரி ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா இஸ் கிருஷ்ணா ஹிம்செல்ஃப். அவர் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா ஃபாலோ பண்ணும். இது நிறைய தடவை வந்து நம்ம நிறைய பேருக்கு வந்து இது புரியறது கூட இல்ல. எதுக்கு புரியறது இல்ல அப்படின்னா, இப்போ நான் இஸ்கான் மங்களூர்லயே பாத்துக்கேன். இஸ்கான் மங்களூர் போறச்சே செகண்ட் இனிஷியேட்டட் இல்லைன்னா அந்த பூஜா மெயின் ஆல்டர் வந்து என்டர் பண்ணக்கூடாது. ரைட். அதே மாதிரி பூஜா சாமிக்கு வைக்கிறதும் பண்ணக்கூடாது. ரைட்டு. அப்ப என்னண்டி பிரபுனா, பரவாயில்ல நீ போ அப்படின்னு. இப்போ நான் வந்து பிரபு கிட்ட சாரி பிரபு ஐ எம் நாட், தேவையே இல்லை. ஏன்னா அவருக்கு ஆல்ரெடி தெரியும். அண்ட் ஹி டோல்ட் வெரி கிளியர்லி, உன்னை தவிர யாரையும் அந்த இது பண்ணாதேன்னு. இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து எடுத்தீங்கன்னா, அங்க மாயாப்பூர் பூஜாரி இருந்தார். அவரும் வந்து நீ பண்ணு அப்படின்னு சொன்னார். சரி, நம்ம என்னடி பிரபு தான் சொல்றாரு ஓகே அப்படின்னா, அவரும் வந்து இல்ல நீ பண்ணலாமா எக்ஸப்ஷனல். இப்போ வந்து நான் போய் ஆர்கியூ பண்ண முடியுமா? எப்படி பிரபு? இதுதான் தாரிஷி மேம் ரொம்ப ஸ்வீட்டா சொன்னாங்க. அவங்க கொடுத்துருக்காங்களா, அதை மீறி நம்ம பண்ணக்கூடாது. அவர் வந்து கூப்பிடுறாரா, வி ஷுட் ஃபாலோ. ரைட். இது வந்து ப்ராசஸ் படி பண்ணக்கூடாதுன்னு ஒரு ரூல் இருந்தாலும் இது பண்ணலாம் அப்படின்னு. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன் ஆகாதவங்க கிச்சனுக்குள்ளேயே என்டர் ஆகக்கூடாதுன்னு.
சோ அது அப்செக்ட் பண்ணாரு. என்என்டி பிரபு வந்து பரவாயில்லமா உனக்கு என்ன தோணுதோ கரெக்ட்னு பண்ணிக்கோன்னு ஒரு இது கொடுத்தாரு. ஆனாலும் அங்க இருந்த அவங்க கிச்சன் இன்சார்ஜ் இல்ல அப்படின்னு. சோ ஆனா என்ன அவங்க இந்த சைடு வரக்கூடாது, நம்ம போக கூடாது இல்லையா? அதுக்கு சுத்தி நாங்க வேலை செஞ்சோம். எப்படி இங்க இருந்து அங்க கொடுத்தோம், அங்க அவங்க குக் பண்ணிட்டு இங்க பாஸ் பண்ணாங்க. ஒரு இதுதான். அதனால நம்ம வந்து சாஸ்திரம் என்ன கொடுக்குதோ அதை ஃபாலோ பண்ணணும். ஆனா நம்ம சுப்பீரியர்ஸ், அதாவது நம்ம ஆச்சாரியாக்கள், நம்ம குருக்கள் அண்ட் நம்ம கிருஷ்ணர் என்ன சொல்றாரோ அது will take precedence over the rules. ரூல்ஸ் வந்து மனு சமயத்துல இருக்கு, சாஸ்திரங்கள்ல இருக்கு. ஆனா நம்ம குருக்கள்ன்றது, நான் சொல்றது ஸ்கூல்ல இருக்கிற குரு இல்ல, நான் சொல்றது வேதம் தெரிஞ்சு ஃபாலோ பண்ற ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் சொல்றது நம்ம ஓவர்டேக் பண்ணணும். அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதனால எப்பவுமே என்னன்னா சாஸ்திரம் ப்ரையாரிட்டி, ஏன்னா இட்ஸ் டோல்ட் பை காட். ஆனா சாக்ஷாத் ஆண்டவனே சொன்னாங்கன்னா தட் வில் டேக் ப்ரெசிடென்ஸ் ஓவர் ரெஸ்ட் அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே இன்னொரு கிருஷ்ணா. கருத்து என்னன்னா, அவருக்கு பேரிட்டு கூடும்போது ரொம்ப சொந்தமா, இப்ப நம்ம குழந்தைகளை கூப்பிடுறோம்ல, பேரிட்டு கூப்பிடுறோம், அம்மாவை கிட்ட கொஞ்சிரும், அப்பா கிட்ட பேசுறோம், இதெல்லாம் அதே மாதிரிதான். அவர் பேரிட்டு இருக்கும்போது ரொம்ப நெருக்கமாயிடுறோம், வேற ஒண்ணும் இல்லை. அதுதான் மரியாதை பிரேமா மாதாஜி சொல்றாங்க. நெருக்கமா இருக்க முடியாது, மரியாதை அதுதான் கொடுத்தா நெருக்கமா இருக்க முடியாது. பிரேமா மாதாஜி அதான் சொல்றாங்க. ஆனா நீங்க ஆக்சுவலா பாத்தீங்கன்னா சவுத்ல தான் அப்படி பண்ணுவோம். நார்த்ல கூட பேர் வச்சுதான் கூப்பிடுவாங்க. ஆனா அவங்க கிருஷ்ணான்னு சொல்ல மாட்டாங்க. எப்பவுமே கிருஷ்ணாஜி, பல்ராம் ஜி அப்படின்னு ஒரு மரியாதை கொடுப்பாங்க. நம்ம அது கூட இல்ல, வாடா போடாதான் சொல்றோம். அவங்களுக்கே ஆச்சரியம், எப்படிடா இப்படி பண்றாங்க ஆச்சரியம். ஏன்னா நம்மளுக்கு வந்து அது பரம்பரையா வந்ததால நம்ம அதை எடுக்கிறோம். கான்செப்ட் படி பேர் வச்சு கூப்பிடுறது தப்பு இல்லை, ஏன்னா அவர் தான் பேர் வச்சு கூப்பிடணும் அப்படின்றது நம்ம பழக்கத்துல இருக்கிறதால நம்ம அதையும் நம்ம பண்றோம். சோ இது வந்து பிரபு சொன்ன மாதிரி ஒண்ணு க்ளோஸ்னஸ், சனுன்னு சொல்லுவோம் தெலுங்குல, இன்டிமெசின்னு, அது ஒண்ணு. பட் ஆக்சுவல் ரீசன் இன்டிமெசி ஒண்டி இல்ல. ஆக்சுவல் ரீசன் அவரே என்ன இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்றதால we are doing it. சரிங்களா? ஆஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபியைவச பதிதானான் பாவனேன வைஷ்ணவி நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவிஜி ஸ்ரீலா பிரபுபாத் की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा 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 हरे हरे, राम राम हरे राम हरे